இன்னைக்கு மனம் வெட்டி சிக்கன் சுக்கா. மனமா சமைக்கிறான். இப்போ ஒன்று அப்போ ஒன்று. மனம் வெட்டி சிக்கன் சுக்கா பழைய. டைமிங் பார்த்து வச்சுக்கோங்க. டைம் பார்த்தோம். அரிசி எடுத்தோம். அப்போ எவ்வளோ அரிசி போடணும்? ஒரு 15 கிலோ போடுங்க. அதை விட்டுட்டு வம்புல ஏறினேன். எந்த கடைக்கு? மாறன் பரோட்டா கடை. அப்போ அது லொக்கேஷன் சொல்லுங்கள். மாறன் பரோட்டா கடை லொக்கேஷனு கழுகுமலை கோயில் வாசல். அங்கே என்ன கிடைக்கும்? 4 பரோட்டாவும் வித்து சால்னாவும் சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். மாறன் பரோட்டா கடையிலையா? கோயில் சரி. நல்லெண்ணெய், தனி மிளகாய் தூள், இஞ்சி, கல்லுப்பு, கருவேப்பிலை,
இடிச்சு அரைச்ச சீரகத்தூள். இடிச்ச வெள்ளைப்பூண்டு. எப்படி சொல்லுடா? நிறைய போனா தின்றுங்க. தண்ணி எடுத்தாடா போடா சிவா.